ஹலோ ஹாய் வணக்கம், வெல்கம் டு டிக்ரி காஃபி. இன்றைக்கி நம்ம வெனிலா ஸ்பஞ்ச் கேக் அவன் இல்லாமல் ஸ்டவ்வில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக 2 முட்டை எடுத்துக்கலாம். இதை நம்ம 1 minute கிட்ட பீட் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு 1/2 கப் பவுடர் சுகர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ திருப்பி ஒரு 3 minutes பீட் பண்ணோன்னா நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக வரும். அடுத்ததாக நம்ம ஒரு 1/3 கப் பட்டரோட ஒரு 1/2 கப் பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 minute கிட்ட பீட் பண்ணோன்னா நல்லா க்ரீம் மாதிரி மாறும். இப்போ இதோட நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பாலும் 3 டேபிள் ஸ்பூன் தயிரும் ஆட் பண்ணி ஒரு கரண்டியில் ஸ்பேச்சுலா வச்சு இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். இது நம்ம ரொம்ப கலந்தோன்னா தெரிஞ்சிடும், அதனால் எல்லாம் சேர்கிற வரைக்கும் கலந்தால் போதும். இப்போ இதோட 3/4 கப் மைதா, 1/2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு துளி உப்பு சேர்த்து சலிச்சு இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதோட நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்டும் நம்ம ஃபஸ்ட்டே அடித்து வச்ச முட்டையும் சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் சேர்கிற வரைக்கும் கலந்தால் மட்டும் போதும். பார்ச்மெண்ட் பேப்பர் ஆப்ஷனல் தான், நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம மாவை ஊற்றி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேக்கை பேக் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேனாக எடுத்து தேவையான அளவு உப்பு எடுத்து நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்டாண்ட் வச்சு இப்போ இந்த பாத்திரத்தை மூடி ஒரு 10 minutes ஹீட் ஆட்டும். 10 minutesக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு 1/4 கப் நல்லா சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே நம்ம கேக் பேன் வச்சு மூட போகிறோம். இப்போ 45 to 50 minutes வரைக்கும் பேக் பண்ண விடலாம். இப்போ 50 minutesக்கு அப்புறம் பார்த்தோன்னா கேக் வந்து பேனோட சைட்ஸ்லேருந்து செப்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்பஞ்ச் கேக்கை வெளியில் எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம கேக்கை கட் பண்ணி பார்க்கலாம். இந்த கேக் நல்லா ஸ்பஞ்சியாகவும் கேக்கோட டாப் நல்லா ஃப்ளாட்டாகவும் வந்திருக்கு. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.